எழுதி வச்சுக்கோங்க. இந்த வெப்சீரிஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பவே பதறுவீங்க, கதறுவீங்க. வெப்சீரிஸை பார்த்து முடித்தோன்னே என்னையா இப்படிலாம் நடந்திருக்கு நம்ம நாட்டில், இதெல்லாம் தெரியாமே இருந்துட்டோமே. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கேரக்டரும் ஐயோ இவனுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு உள்ளம் கடந்து அப்படியே பதறும். ஒட்டுமொத்த அந்த வெப்சீரிஸ் பார்த்து முடித்த பிறகு உங்கள் மனசு அப்படியே உங்களை என்னவோ பண்ணும். நம்ம எவ்வளவு இப்போ நல்லா இருக்கோம், ஆனால் அந்த காலத்தில் இருந்தவையெல்லாம் என்ன வாழ்க்கடாது, இப்படியாப்பட்ட கொடுமை எல்லாம் நடந்திருக்கவே கூடாதுன்னு அப்படியே உங்கள் மைண்டில் அரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படியாப்பட்ட ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து வெளியான ஒரு மிக பிரமாதமான வெப் சீரிஸ் தான் ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கிற த ரயில்வே மென். போபாலில் 1984 விஷவாயு லீக் ட்ராஜடி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம சின்ன வயசில் ஓகே போபாலில் ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து விஷவாயு லீக் ஆச்சா, அதனால நிறைய பேர் செத்து போயிட்டாங்களா அப்படின்றது மட்டும்தான் நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. அதை தாண்டி அதுக்கு பின்னாடி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை, பல்லாயிரக்கணக்கான பேரை காப்பாற்றின ஒரு 3 பேரோட ஸ்டோரி தான் இந்த த ரயில்வே மென். ஷிவ் ரவாயில் அப்படின்றவர் தான் இதை எழுதி இயக்கியிருக்கிறாரு. இதில் மாதவன், கே மேனன், இறந்து போன இர்ஃபான் கான் அவரோட பையனான பாபில் கான் அப்படின்றவர், அதுக்கப்புறம் திவ்யேந்து சர்மா அப்படின்றவரும் இதில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 4 பேர் தான் இந்த வெப்சீரிஸோட லீட் ரோல்ஸ் அப்படின்னே சொல்லலாம். போபாலில் இருக்கிற யூனியன் கார்பைட் அப்படின்ற அந்த ஃபேக்ட்ரி சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ்லாம் அவ்வளவாக ஃபாலோ பண்ணாமல் இருக்குது. பட் இதை உள்ளே இருக்கிற முக்கியமான அந்த ஒரு கமருதீன் அப்படின்ற ஒரு மேனேஜர் அமெரிக்கன் முதலாளிகிட்ட சொல்கிறாரு. பட் அவர் மேலிடத்துலேருந்து எந்த அப்ரூவலும் வரல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இருக்கிறது இப்படி தான் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கிறாரு. பட் அந்த வாயு அதுலேருந்து ஒரு கேஸ் லீக் ஆச்சுன்னா அங்கே இருக்கிற கெமிக்கலில் ஒரு தண்ணி கலந்துச்சு அப்படின்னாலே அது மீத்தேல் ஐசோசைனேட், அது ஒட்டுமொத்த இம்மிடியட்டாக அது ஒரு சைனடைடாக ஃபார்ம் ஆகி அந்த கேஸாக லீக் ஆகி இம்மிடியட்டாக மக்கள் இறக்க ஆரம்பிச்சிடுவாங்க. போபாலில் இருக்கிற சுற்றுப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 60-70 கிலோமீட்டர் வரைக்கும் மக்கள் இறக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்குது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்துருவாங்க அப்படின்ற ஒரு கண்டிஷனில் தான் அந்த ஃபேக்ட்ரி இயங்கிட்டு இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு நைட் ஒரு ஒர்க்கர் போயிட்டு அவர் வழக்கம் போல் பைப்பை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவர் எடுத்த விட அது மூலமாக தண்ணியில் அந்த கெமிக்கல் மிக்ஸ் ஆகி விஷவாயு காற்றில் பரவ ஆரம்பிக்கும். இதே சமயத்தில் அந்த போபால் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற இத்தஃபார் அப்படின்ற ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர், மிக மிக நேர்மையான ஸ்டேஷன் மாஸ்டர், அவர் அந்த ஸ்டேஷனில் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்போ திடீர்னு பார்த்தா சுற்றி மக்கள் எல்லாம் கீழே விழுவாங்க, சாவாங்க, என்னன்னே அவருக்கு புரியாது. இதே சமயத்தில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் மிக அதிகமான அளவு பணம் அப்படின்னு கேள்விப்பட்டு வர்ற ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில்வேஸில் கொள்ளையடிக்கிற ஒரு எக்ஸ்பிரஸ் பேண்டிட்டான ஒரு திருடன், அவனும் அதே ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறான். இதுக்கிடையில் இந்த ஃபேக்ட்ரியில் ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இப்போ அந்த ஃபேக்ட்ரியோட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு அப்படி காப்பாற்றணும் அப்படின்ற வெறியோட, பட் அதே சமயத்தில் அன்னைக்கு தான் ரயில்வேல லோக்கோ பைலட்டாக வேலைக்கு செய்திருக்கிற இமாத் ரியாஸ் அப்படின்ற இந்த கேரக்டர். இந்த 3 பேரும் இந்த விஷவாயு தாக்கி வெளியே மக்கள் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறப்போ இந்த 3 பேரும் அந்த போபால் ஸ்டேஷனில் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு, இவங்க என்ன பண்ணாங்க, என்ன முயற்சிகள் எடுத்தாங்க, மிச்சம் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்களை எப்படி காப்பாற்றினாங்க அப்படின்றது தான் பதபதக்க வைக்கிற ஒரு 4 மணி நேர வெப் சீரிஸ், 4 எபிசோட் வெப் சீரிஸ் தான் இந்த த ரயில்வே மென். இதில் மாதவன் என்ன ரோல் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, வெஸ்ட் கோஸ்டர் அந்த ரயில்வேஸோட ஜிஎம்மாக ரத்தி பாண்டே அப்படின்ற ஒரு கேரக்டர். என்ன அப்படின்னா, அவர் ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்காக இதே போபாலிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஸ்டேஷனுக்கு, இட்டார்சி அப்படின்ற ஒரு ஸ்டேஷனுக்கு வர்றாரு. ஸ்டேஷனுக்கு வர்றவர் ட்ரெயின் இந்த விஷயம் ஏன் போபாலில் ரீச் பண்ண முடியல அப்படின்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே கேஸ் லீக் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயமும் அவருக்கு தெரிய வருது. அப்போது பல்லாயிரக்கணக்கான பேர் அங்கே செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை ரொம்ப எந்தவித ஹெல்ப்பும் இல்லாமல் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஸ்டேஷன் மாஸ்டர் இறந்துருப்பார், என்னன்னே தெரியல, எப்படியாச்சும் நம்ம போகணும்னு சொல்லிட்டு அவர் அந்த இட்டார்சியிலேருந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெயினில் மெடிசன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த போபால் நோக்கி வர்றாரு. இந்த போபாலில் இருக்கிற இந்த ஸ்டேஷன் மாஸ்டரான இத்தஃபார் மற்றும் இமாத் ரியாஸ், அந்த திருடன், இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க,
அப்போது அந்த இமாத் ரியாஸ்க்கு லோகோ பைலட் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிற அந்த பையனை வச்சு அவங்க ஒரு கூட்ஸ் ட்ரெயினை ரெடி பண்ணி அங்கே மிச்சம் இருக்கிற மக்களை தூக்கி உள்ளே அடைச்சி எப்படியாச்சும் இங்கேருந்து வெளியே போகணும் அப்படின்னு அவங்க தயாராகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் அதே பிளாட்ஃபார்மில் கோரக்பூர்லேருந்து ஒரு எக்ஸ்பிரஸ் இந்த போபாலை கிராஸ் பண்ணுறதுக்காக மிக வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 7 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த போபால் ஸ்டேஷனில் அவங்களால தொலைத்தொடர்பு பண்ண முடியாது. ஏன்னா லைன் கட்டு, நிறைய பேர் இறந்துட்டாங்க. எப்படியாச்சும் வெளி உலகத்துக்கு சொல்லணும், ஹெல்ப் கேட்கணும். பட் வெளி உலகத்துலேருந்து யார் வந்தாலும் சுவாசித்தாலே உடனடியாக அவங்க இறந்து போயிடுவாங்க. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தண்ணியில் நனைஞ்ச மாஸ்கை மட்டும் கட்டணும். ஒரு சில பேர் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்க முடியும். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இத்தனை பேர் என்ன பண்ணுவான் மனுஷன்? இது நிஜ கதை. திஸ் இஸ் இன்ஸ்பயர்ட் பை ட்ரூ ஈவெண்ட்ஸ். இவ்வளோ பரபரப்பான, இவ்வளோ பிரமாதமான, இவ்வளோ எமோஷ்னலான ஒரு வெப்சீரிஸ் இந்தியாவிலேருந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் இது உண்மை கதை. அன்சங் ஹீரோஸ் இவங்க அத்தனை பேரும் எப்படி அந்த மக்களை காப்பாற்றுறாங்க. ஒரே ட்ராக்கில் இந்த ட்ரெயின் எல்லாம் வருதுன்றப்போ அதோட 3 ஒன்றா ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா இன்னும் கெலாமிட்டி பெருசாகும். இதுக்கு இடையில் இந்த யூனியன் கார்பைடு, பாலிட்டிக்ஸு, அப்போ இருந்த அரசாங்கம் என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க, அப்போது இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருந்த சீக் கலவரங்கள், இதை பேக்ட்ராப்பாக வச்ச சில பிரச்சனைகள், அது எப்படியெல்லாம் இங்கே இம்பேக்ட் ஆகுது. இதற்கு பிறகு இந்த ஈவெண்ட் நடந்த பிறகு அந்த போபாலில் என்னென்ன மாதிரியான மாறுபாடெல்லாம் வந்திருக்குது இப்படின்ற பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிற ஒரு பிரமாதமான வெப்சீரிஸ் இந்த ரயில்வே மென். இதில் ஹீரோன்னு சொன்னால் இந்த 4 பேருமே ஹீரோ தான், முக்கியமான ரோல்ஸ் தான். இதில் குறிப்பாக அந்த இத்தஃபார் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஸ்டேஷன் மாஸ்டராக கே மேனன், அவர் தான் மெயின் ஆன பிளாட். அவர் சுற்றி தான் வரும், ஏன்னா அவரோட ஸ்டேஷனில் நடக்கிறது. அதே போல் அவர் அவ்வளோ கண்ணியமான ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர். தன்னோட டியூட்டி என்ன? தன்னோட மக்களை பாதுகாக்கணும். தன்னோட உயிர் போனாலும் நான் அந்த மக்களை எப்படியாச்சும் பாதுகாக்கணும் அப்படின்னு எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு கேரக்டர். இது கே மேனன் தவிர வேறு யாராலையும் நினச்சி கூட என்னால் பார்க்க முடியல. ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஆக்டர். அவர் ஒரு சில விஷயங்கள், அவர்கிட்ட வேலை பார்க்குற ஒரு லேடியோட பொண்ணு கல்யாணம் அன்னைக்கு நடக்கும். அப்போ அந்த கல்யாணத்தை அந்த பொண்ணுக்கிட்ட போய் சொல்லுவாப்பில், நீ ஐஏஎஸ் படிச்சிட்டின்னா நான் உங்கள் அம்மா என்னை சார் அப்படின்னு கூப்பிட்றப்போ நான் உன்னைய மேடம் சாப் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் வர்றதுக்கு காத்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிவிட்டு, அதே பொண்ணு அது கார்பைட் லீக்கில் பாதிக்கப்படுறப்போ அவர் காட்டுற அந்த பரிதவிப்பு, அவர்கிட்ட வேலை பார்க்குற அந்த அம்மாவை காப்பாற்றணும் அந்த பரிதவிப்பு, அப்புறம் தான் கிட்ட கூட இருக்கிறவன் திருடன், அவனோட மெயின் மோட்டிவே இந்த பணத்தை அடிச்சுட்டு போகிறதா. ஆனால் அவனுக்கும் ஒரு வழியில் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கான். அவனும் மனுஷன் தான், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். அவனும் கான்ஸ்டபிள் நம்பி அவன்கிட்ட சாவி கொடுக்கறது, அவனுக்கிட்ட பொறுப்பு கொடுக்கறது அப்படின்ற பல விஷயங்களும் கே மேனன் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார். திவ்யேந்து அங்கே இருக்கிற ஒரு சூப்பர் கூல் ஒரு திருடன். ஆனால் திருடனுக்குள்ளேயும் ஒரு நல்ல மனசு இருக்குது. அந்த மனசு என்ன அப்படின்றதையும் அவனோட மோட்டிவ் என்ன அப்படின்றது திவ்யேந்து. இவர் ஆல்ரெடி அந்த இன்னொரு அமேசான் ப்ரைமில் பார்த்துருப்பீங்க, அப்போவே அட்டகாசம் பண்ணியிருப்பார். இதில் கூலாக இதை ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு. அடுத்து இர்ஃபான் கான், மறைந்த இர்ஃபான் கானோட பையன் இமாத் ரியாஸ்ன்ற கேரக்டரில் இந்த பாபில் கான், அவர் தான் ஒரு க்ரக்ஸ், ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் அவர் தான். ஏன்னா இந்த ஹோல் விஷயத்தை பற்றி தெரிஞ்சவர் அந்த ஆள், அந்த கேரக்டர். அந்த பையனுக்கு மட்டும் தான் தெரியும் மாஸ்க் எப்படி, என்ன மாதிரியான மாஸ்க் போடணும், எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியுன்ற விஷயங்கள், சில இந்த கெமிக்கல் பற்றியெல்லாம் தெரியும். இதெல்லாம் தாண்டி ஒரு ரக்கடான, நீ என்ன வேணால் பண்ணு, நான் இதுதான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு நேர்மையான ஒரு ஜிஎம், ரயில்வே ஜிஎம்மாக ரத்தி பாண்டே அப்படின்ற கேரக்டரில் மாதவன் ஒரு ட்ரெயின் எடுத்துகிட்டு அப்படி பந்தாவாக அங்கேருந்து கிளம்புவார். பியூட்டிஃபுல்லாக 4 பேரும் பண்ணியிருப்பாங்க. ஆக்டிங்கில் எல்லோரும் போட்டு நடிச்சிருப்பாங்க. ப்ளஸ் இவங்க மட்டும் இல்லாமல் இதில் வர்ற சின்ன சின்ன கேரக்டர்ஸ், அந்த ரயில்வேயில் இருக்கிற அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டர், அப்புறம் இந்த பக்கத்து ஸ்டேஷனில் இருக்கிற அந்த லைன்லாம் செக் பண்ணுற அந்த லைன் மேனேஜரு, அப்புறம் இன்னொரு அந்த ட்ரெயினில் இருக்கிற ஒரு டிடிஆர், அந்த வெளியிலேருந்து கோரக்பூர்லேருந்து வர டிடிஆர் முதற்கொண்டு, அந்த டிரைவர் முதற்கொண்டு, ஐயோ ஒவ்வொரு கேரக்டரும் சாமி கொன்றுப்பாங்க. நட்டிப்புலையும் சரி, அவங்களோட டெலிவரிலையும் சரி, பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி. நம்ம அந்த போபாலில் நம்ம உள்ளே சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அப்படியே ஒரு மூச்சு முட்டை வைப்பாங்க பாருங்கள். அந்த பர்ஃபார்மன்ஸ்லேயும், அந்த பரிதவிப்பில், அந்த மியூசிக்கு, சினிமாட்டோகிராஃபி எதுவுமே இங்கே ஃபேக் அப்படின்னு தெரியாது, அவ்வளவுமே ரியல். இந்த வெப்சீரிஸை பார்த்தப்போ நான் கண்ணு கலங்கி, என்னால் நான் அழுகிற முடியாமல் அப்படியே
அப்படியே நிற்கிது இங்கே வந்து தண்ணியெல்லாம். அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸஸ், அந்த மாதிரியான ஒரு கதை எல்லாம் முடிஞ்சு இதெல்லாம் நம்ம ஹிஸ்ட்ரி புக்கில் வைக்கலாம் பாரு, இதெல்லாம் ஒன்றுமே தெரியாமல் நம்ம இத்தனை காலம் இருந்துட்டோமே, இதெல்லாம் இந்தியாவில் நடந்திருக்குது, சென்ட்ரல் இந்தியாவில் நடந்திருக்கு, இது தெரியாமையே நம்ம இத்தனை காலம் இருந்துட்டோமே அப்படின்ற வருத்தம் தான் இந்த ரயில்வேமேன் பார்த்த பிறகு வந்துச்சு. முடிஞ்ச பிறகு யார் யாரெல்லாம் அவர் ஒரிஜினல் பேர் என்ன, இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பேர் என்ன, அவர் எப்படி என்ன ஆச்சு அவருக்கு, அதுக்கப்புறம் அந்த ஜிஎம் பேர் என்ன, அந்த இமாதிரியாஸோட ஒரிஜினல் எல்லாத்தையும், ஒரு சில ஃபிக்ஷன் கேரக்டர்ஸும் இதில் இருக்குது. பட் இருந்தாலும் கற்பனையும் சேர்ந்து சில உண்மைகளையும் சேர்ந்து கொடுத்துருக்குறாங்க. போய் பாருங்கள். ஹிந்தியில் பார்க்கலாம், தமிழ்லேயும் பார்க்கலாம். நீங்கள் ஹிந்தியில் இருக்கிறதுனால அவங்களோட இந்த கோபத்தில் இருக்கிற சில கெட்ட வார்த்தைகள் மட்டும் அங்கங்கே வரும். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பெருசாக, அதனால் நீங்கள் நிச்சயமாக எல்லாருமே ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய ஒரு மஸ்ட்டு. இந்த நாட்டோட ஹிஸ்ட்ரி, நம்ம நாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம், அந்த கொடுமைக்குள்ளேயும் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க. அதுக்காகவே இந்த டைரக்டர், இந்த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் நெட்ஃப்ளிக்ஸ், இதை ரிலீஸ் பண்ண நெட்ஃப்ளிக்ஸு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் பாராட்டு. நிச்சயமாக இட்ஸ் 5 out of 5. என்னோடய ரேட்டிங் கேட்டிங்கன்னா 5 out of 5 இந்த இதுக்கு. இதுக்கு முன்னாடி இவ்வளவு பிரமாதமான ஒரு வெப்சீரிஸ் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தேன் அப்படின்னா அது காலாபாணி சொல்லுவேன். அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸ், அந்த ஒராக்கா பழங்குடியினர், ஒரு பெரிய வைரஸ்ஸு, அதுவும் சூப்பராக, அதுவும் பிரமாதமான வெப்சீரிஸ். அதற்கு பிறகு இன்னும் பதபதைக்க வச்சு வெறும் 4 எபிசோட்லேயே நம்மளை மிரட்டி விட்ட ஒரு வெப்சீரிஸ் தான் அது த ரயில்வேமேன். 5 out of 5 மஸ்ட் வாட்ச்சு. தாராளமாக போய் பாருங்கள்.